ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேடிஎம்மோட டியூக் 250 பைக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் பிளாக் கலர் பைக்கு, இதுவும் இருக்குது, பிளாக் கலர் பைக்கும் இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கலன்னு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா கைஸ்? ஓகே, இதோட பைக்கோட ஆன்ரோட் ப்ரைஸ் எல்லாம் பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் 29 நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது 30,000 சரியா? ஓகே, நீங்கள் இப்போ உள்ள கரண்டான ஆன்ரோட் ப்ரைஸ் நான் சொல்கிறேன். எவ்வளோனா பார்த்தீங்கன்னா 2,83,000. ஓகே, 2,83,000 to 2,89,000 கிட்ட வரும். ஏன்னா சில ஷோரூமில் ஆஃபர் கொடுப்பாங்க சரியா? அதனால உங்கள் பக்கத்தில் உள்ள ஷோரூமில் கேட்டு பாருங்கள் இப்போ ஆன்ரோட் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எனக்கு ரொம்ப மோஸ்ட்லி பிடிச்சிருக்கு. இந்த கலரும் பிடிச்சிருக்கு, பிளாக் கலரும் பிடிச்சிருக்கு. கலர் டிஎஃப்டி டிஸ்பிளே இருக்கனால இன்னும் சூப்பராக இருக்குது கைஸ். நான் நிறைய பேர்ட்ட சொல்கிறது நிறைய பேர்கிட்ட இந்த பிளாக், இந்த டியூக் 250 இருக்குது தெரியுமா, பிளாக்கும் இந்த ப்ளூவும் பார்த்தீங்கன்னா செம்ம கலரு, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நிறைய 390 பைக்லாம் கேட்டுட்ருக்கீங்க ப்ரோ. முன்னே சொல்கிறேன், 250 வந்து பெஸ்ட்டு பைக். நான் எல்லாத்தையும் தான் சொல்லுவேன், எனக்கு கேட்ட எல்லாத்தையுமே அதான் சொல்லிட்டுருக்கேன். டியூக் 250 பார்த்தீங்கன்னா செம்ம பைக்குங்க. ஓகேவா? ஓகே, இந்த பைக் பார்த்தீங்கன்னா மைலேஜ் எவ்வளோ தரோன்னா உங்களுக்கு 31 சொல்கிறாங்க ஷோரூம்லேருந்து. ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 28 to 33 வரை கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பைக் யாரெல்லாம் செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு செட் ஆகும், அதேமாதிரி ஆஃபீஸ் டெய்லி யூஸுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். சிட்டியும் நல்லாயிருக்கும், சிட்டி ரைடுக்கும். நீங்கள் வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்கனாலும் சூப்பராக இருக்கும் கைஸ். நீங்கள் பெர்ஃபெக்ட் பைக். ஓகேவா? இந்த பைக் வெயிட் பார்த்தீங்கன்னா 162. அதுமாதிரி ஃபியூல் டேங்க் பார்த்தீங்கன்னா 15 லிட்டர் பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. சீட் ஹைட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா உங்களுக்கு வந்து 800 mm உங்களுக்கு ஷார்ட் ரைட் நீங்கள் வந்து 5.2 இருந்தாலே உங்களுக்கு மேனேஜபிளாக இருக்கும். 5.2, 5.3, 5.4 எல்லாம் உங்களுக்குலாம் ஈஸியாக இருக்கும் கைஸ். உங்களுக்கு வந்து இது ரைட் பண்ணிக்கலாம், பில்லியன் வச்சுட்டு நீங்கள் சூப்பராக ரைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த பைக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட்லும் 4 கலர் இருக்குது. பிளாக்கு, ப்ளூ அண்ட் பிளாக்கு, அதுமாதிரி ஒயிட்டு, அதுக்கடுத்து ஆரஞ்சு இருக்குது. ஓகே, இந்த பைக் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பவர் ப்ரொடியூஸ் பண்ணால் 30.57 பிஹெச்பி, 9,250 ஆர்பிஎம்த்தில். அதுமாதிரி மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 நியூட்டன் மீட்டரும், பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,250 ஆர்பிஎம். ஓகே, இதுக்கு டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க 148 சொல்கிறாங்க. அதுமாதிரி இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா சி டைப் யூஎஸ்பி கேபிள் சார்ஜிங் போர்ட் இருக்குது, உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ட்ராவல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணிக்கலாம். நம்ம மாடிஃபைட் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா ஆஃப்டர் மார்க்கெட்லேருந்து வைக்கணும் அவசியம் இல்லை, இதுலேருந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, தெரிஞ்சுக்கோங்க. லுக்கு நிறைய பேர் பிடிச்சிருக்கு, நிறைய பேர் சொல்கிறாங்க ப்ரோ நல்லா தான் ப்ரோ இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா தான் ப்ரோ இருக்குது, ரைட் பண்ணவங்க சூப்பராக இருக்குது. நான் நிறைய வாட்டி ரைட் பண்ணி பார்த்துட்டேன். எல்லா ஷோரூம்லேயும் டெஸ்ட் ட்ரைவ் இருக்குது, முன்னாடி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 வருஷம் வந்து ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுப்பாங்க, 50,000 கிலோமீட்டர் வரை. ஓகே சரியா? நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் சர்வீஸ் எல்லாம் தெரியும், 1000 கிலோமீட்டரில் ஃபஸ்ட் சர்வீஸ். செகண்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 8,500. தேர்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 16,000 கிலோமீட்டரில் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, 5 inch டிஎஃப்டி கலர் டிஸ்பிளே இப்படி நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கா? ஆனால் எத்தனை பேர் இதை பார்ப்பீங்கன்னு தெரில. ரைடிங் மோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ட்ராக் இருக்குது, இன்னொரு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் இருக்குது. இந்த 2 ரைடிங் மோட் இருக்குது. ஏபிஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் மோட்டோ, அதுமாதிரி ரோடு இருக்குது. அது இல்லாமல் இதில் குவிக் சிட்டர் இருக்குது, அவங்களுக்கு மொபைல் கனெக்ட் பண்ணிக்கலாம். 10x நேவிகேஷன் இருக்குது, உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோன் காலை அந்த நோட்டிஃபிகேஷன் வரும், அது பார்த்துக்கலாம். ஓகே, நீங்கள் கால் அட்டன் பண்ணிங்கன்னா இப்போ ஹெட்செட்டில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக்கலாம். ஹெட்செட்னு சொல்லும்போது நான் உங்களுக்கு இன்டர்காம் இல்லாட்டா ப்ளூடூத் வச்சுருப்பீங்களா ஹெல்மெட்டில், அதெல்லாம் பண்ணிக்கலாம். வேறு மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், வீடியோ போடுறேன். ஓகே, பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.